இதில் போகிற வழியில் பாருங்கள் தண்ணி எப்படி நிரம்பி வழிஞ்சோன்று. இந்த வியூவை பாருங்க மக்களே. இதெல்லாமே மோட்டோ விளக்கில் தான் இப்படியான கல்ச்சர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நக்கல்ஸ் இந்த மேலத்தோட ஒரு தொடர்ச்சியில் இருக்குது. இன்னும் 5 minutes, only 5 minutes. கடவுளே, என்ன ஒரு வடிவா சாமி, இப்படி சொல்றது அவ்வளோ வடிவாக இருக்குது. ஆட்டிய ட்ரோன் வந்து அப்படியே விழுந்துட்டு இப்படி ஒரு நிலைமை வருது நான் எதிர்பார்க்கலே. இப்படி அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற வவுனியாண்ட மாவட்டத்திலேருந்து வெளிக்கிட்டு இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அனுராதபுரம் மாவட்டத்துக்குரிய மீந்தலை என்ற இடத்துல நிற்கிறேன். இதிலிருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கண்டி மாவட்டத்துக்குரிய மையங்கன் என்ற இடத்துல இருக்கிற ரத்னாலேண்ட் ஒரு வாட்டர்ஃபாலுக்கு தான் போகிறேன். உண்மையிலுமே இந்த வாட்டர்ஃபால் வந்து அவ்வளோதுக்கு வடிவாக இருக்கும். அதே மாதிரி அந்த வாட்டர்ஃபால் போகிறதுக்கு முன்னுக்கு இன்னும் ஒரு வாட்டர்ஃபாலும் இருக்குது. அதோட பேரை நான் சரியாக ஞாபகம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இடத்தையும் பார்க்கணுன்றதுக்காக தான் வலிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 148 கிலோமீட்டர் போகணும். ஏற்கனவே வவுனியாலேருந்து 45 கிலோமீட்டர் ஓடி வந்துட்டோம். அதோட இந்த ட்ரிப் வந்து ஒரு 2 நாள் பிளான். நிறைய இடங்களை பார்க்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதிலேருந்து மோட்டோ விளக்கில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ வலிக்கிட்டன் இதிலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 145 கிலோமீட்டரையும் போகிறதுக்கு 2.5 மணி நேரமாக தேவைப்படும் என்று நினைக்கிறேன். அதோட நான் இந்த ட்ரிப் யாரோட போய் கொண்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்ரோட தான். முந்தின நாள் வந்தவர் சரி இன்றைய போக மட்டும் பிளான் பண்ணிவிட்டு வெளிக்கிட்டோம். ஆனால் இந்த ரோட்டில் விடியப்புறம் வெளிக்கிட்டோம்னா வாகனமே இருக்காது, கொஞ்சம் இலவாக விடலாம். பகல்லையும் அவ்வளோதுக்கு வாகனம் இருக்காது என்றாலும் எங்களுக்கான அந்த டைமை மினக்கெடுத்தி கொண்டே இருக்கும். இதில் பாருங்கள் இந்த கடை ஓப்பனிங் இது போல் இருக்குது. ஸ்கூல் பேண்டை பிடிச்சி அடிக்கணும் போல் இருக்குது. இது வந்து திறப்பணை என்ற இடத்துல தான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிளைக்கு வந்துட்டோம். ஏன்னா இதில் இருந்து ரத்னாவுக்கு 92 கிலோமீட்டர் போகணுமா. அந்த 92 கிலோமீட்டரும் போகிறதுக்கே 2 மணி நேரம் கூகுள் மேப் காட்டுது. தம்பிளில் டவுன் தாண்டின பிறகு இப்போ எந்த ரோட்டில் போய் கொண்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தம்பிளிலேருந்து பதில போகிற ரோடு, அதாவது பக்கமான ரோட்டுன்னு சொல்லுவேன். அந்த ரோட்டில் தான் போய் கொண்டிருக்கேன். முதல்ல இந்த துண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கிடங்கு பள்ளமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு செய்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லக்கல டவுனில் போய் கொண்டிருக்கிறேன். இதில் போய்களே பாருங்கள், அப்படியே இந்த மலைத்தொடர்கள் எல்லாம் எவ்வளோதுக்கு நல்லா இருக்குன்ட்டு எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு தெரியுற இந்த மலைத்தொடர்கள் எல்லாமே நக்கல்ஸ் வனாந்தர பகுதிக்குரிய மலைத்தொடர்கள் தான். இதில் போய்களே பாருங்கள், மையங்கனைக்கு 27 கிலோமீட்டர். அதே மாதிரி கசலக்க வேண்டு போட்டிருக்கிறேன் தானே, இந்த சந்தியால் தான் திரும்பணும். இதால் போய்களை தான் எங்களுக்கு நாங்கள் போகிற ரத்னால வாட்டர்ஃபாலுக்கு கிட்ட, இல்லாட்டி நாங்கள் மையங்கனை போய் வரதால் 17 கிலோமீட்டர் கூடுதலாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும், ஓட வேண்டியதாக இருக்கும். இதில் போகிற வழியில் பாருங்கள் தண்ணி எப்படி நிரம்பி வழிஞ்சு கொண்டிருக்குன்னு. மழையில்லா காலத்தில் இவ்வளவு தண்ணி இதால் தான் கடத்துகிறாங்க அவ்வளோ இருக்குது. அவனா போகணும், வலிக்கினாலும் வழுக்கும். அந்த ஒரு விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன். இதில் நாங்கள் போகிற இந்த ரோட் வந்து கூடுதலாக இப்படி வாய்க்கால் தொகுதியோட சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்கும். நிறைய குளங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்காலெல்லாம் பார்த்திங்கன்னா ஓடவே இல்லாமல் இருக்குது. ஒன்று அந்த அப்படி பங்குன்னு சொல்கிறது அது வந்து போகுது. அதை தவிர்த்து இங்காலெல்லாம் பார்த்திங்கன்னா கூடுதலாக அந்த நெற்களை தான் ரோட்டு ஃபுல்லாகவே காயப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் இதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த வலது பக்கத்தில் அந்த ஆறு மாதிரி இடையிடையே அந்த குளங்களும் இருக்கிறதால சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து கொண்டு அந்த வியூவை பார்த்து கொண்டு போகிறதுக்கு. இந்த வியூவை பாருங்கள் மக்களே, உண்மையிலுமே இதெல்லாம் நேரில் கண்ணால் பார்க்கல என்ன சொல்கிறேன்னே தெரியல, அவ்வளோதுக்கு நல்லா இருக்குது. அந்த மலைகள் இருக்கிற பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பனிப்புகார் மாதிரி ஒரு இதாகவே இருக்குது, பிம்பமாகவே இருக்குது, நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ஒரு சில இடங்களில் அறையை வட்டி கொண்டு தான் இருக்கிற போல் இருக்குது. நல்ல வடிவான இடம். அதை பாருங்க, அந்த பனை மரங்கள் எல்லாம், தென்னை மரங்கள் எல்லாம். வாவ், இதால பக்கத்தில் இந்த வயல்கள் எல்லாம் பற்றினாலும் அந்த அளவுக்கு வடிவில்லை. இதில் போய்களே பார்த்தீங்கன்னாட்டா முன்னுக்கு போலீஸ் ஆட்கள்ன்ட்டு ஏதோ ஒரு சேவை ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். இதை பாருங்கள், நீச்சல் எல்லாம் பழக்கிறோம் போல் இருக்குது. இல்லை லைட்டில் நிறைய பேர் நிற்கிறோம், அதை பார்த்துக்கொண்டு சின்ன பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கிறோம் போல் இருக்குது. பாருங்கள், இதெல்லாமே மோட்டோ விளக்கில் தான் இப்படியான கல்ச்சர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதிலேயே பாதுகாப்புகள்லாம் நிற்கிறோம் போட்டுகளில். இந்த வியூவை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. நான் சொல்கிறேன், இப்படி நிறைய குளங்கள் எல்லாத்தையுமே இதில் பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்க மாட்டேன். இங்கே இதில் போய்க்குள்ள பாருங்கள், இது என்ன வியூன்ட்டு சொல்லவே தெரியல. அப்பா என்ன வடிவுடா சாமி சா. இப்போ இந்த ரோட்டால் ஓடி நாங்கள் போக வேண்டிய சந்தி அடிக்கி வந்துட்டோம். இதில் இருந்து பாருங்கள், வலது பக்கத்தால் திரும்பணும் இந்த ரோட்டால், ஞாபகம் வச்சுருங்க. இதில் கடைகள் எல்லாமே இருக்குது, பச்சை கலர் போட் இருக்குது. இதில் இந்த பாலத்தடி வாவ், ரொம்பவே சூப்பர் வியூவாக இருக்குது. எதால ப்ரோ இந்த ரோட்டால் போகிறதெல்லாம் வழி
ஜெயப்ரோ தான் பின்னால் இருந்து மேப் சொல்லி கொண்டிருக்கார். நான் போன முறை வரைக்கும் இந்த ரோட்டால் போயில்லை, வேறு ரோட்டால் தான் போட்டேன் ஞாபகம். நல்ல கொங்குரு ரோட்டாக இருந்தாலும் மோசமாக இருக்குது, பைக்கெல்லாம் கிளுங்கிட்டு தள்ளுது அரம்புறமாக. இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் ரத்னாவில் போகிறதுக்கான பார்க்கிங் பகுதிகளுக்கு வந்துட்டோம். நீங்கள் காரில் எல்லாம் வந்தீங்களாண்டா இந்த இடங்களில் தான் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடது பக்கத்தில் இருக்கிற பார்க்கிங் கொஞ்சம் சேஃபான பார்க்கிங். அதோட நாங்கள் பைக்கில் வந்ததால் இதிலேருந்து மேலே போய் நாங்கள் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதில் விட்டுட்டு அவ்வளோ வர நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இதால் தான் போகணும். போட்டுகள் போட்டிருக்கணும், சதவீதம் 8 கிலோமீட்டர் போட்டிருக்கணும். இதுலேருந்து இதில் எல்லாம் கடும் ஏற்றமாக இருக்கும். அதனால தான் கார்கள் அதில் விட்டுட்டு போயிடும். பைக்குண்டால் ஓரளவுக்கு இழுத்துட்டு போயிடும். ஓ ஓ ஓ இவ்வளோ தூரம் அதில் பார்க் பண்ணிவிட்டு நடந்து வரதை யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குமென்னு. அதுவும் இந்த ஏற்றத்தில் நடக்கல புதுசாக நாங்கள் கூட ஊரில் எல்லாம் வந்துட்டு எங்களால் நடக்கிறோம்னா கஷ்டமாக இருக்கும். இதில் அனுமதி பத்திரம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதெல்லாம் டிக்கெட் எடுக்கணும் போல. ஓகே. எங்களுக்கு பார்க்கிங் என்ன விட மட்டும் தெரியல, கேள்விப்பட்ட மேலே இருக்குண்டு. இதில் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 50 ரூபா 100 ரூபா எடுத்துகிட்டு நினைக்கிறேன். கீதையா எக்கசிய பணம். இதில் ஃபோன் நம்பர்லாம் கேட்டு இப்போ எழுதிதான் அப்படின்னா நல்ல மேண்டாங்களை எங்கள் காணாட்டிக்கு வெளில அதை வச்சாவது கண்டக்ட் பண்ண சான்ஸ் இருக்குது. அப்படி இப்போ மாறி போக சான்ஸ் இல்லை. இதில் வேறு 2 டிக்கெட். இதான அந்த டிக்கெட் உள்ள சீட்டு. பரவாயில்ல, தமிழ்லாம் அடிச்சிருக்கணும். இப்படி இயற்கையான பறவைகளெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ண்டா கட்டாயம் வந்து இதுக்குள்ளே போய் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதில் இருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல கிளஞ்ச விட்டுட்டேன். ஒரு இது மாதிரி வீடு மாதிரி இருக்கும், அவடத்தில் தான் பார்க்கிங் இருக்குமென்னு நம்புகிறேன். இதில் நீங்கள் காரையும் கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இதில் கார் பார்க்கிங் எல்லாம் போட்டிருக்கணும். அப்படியே மேலே ஏற்ற வேண்டியதான். ஓகே. ஆஹா, என்ன இவ்வளோ தூரத்தில் வச்சுருக்காங்க. கடவுளே, ஏறிடுறோம். அங்கே இருங்க ப்ரோ. அட கடவுளே. ஓ இழு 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 இழு. ஆனால் காரெல்லாம் இதில் கொண்டு தேத்தாங்க தயவுசெய்து. நீங்கள் அங்கேயே விட்டுருங்க தெய்வங்களே. இவ்வளோ தூரத்தில் கொண்டு, இவ்வளோ உயரத்தில் கொண்டு பார்க்கிங் வச்சுருக்காங்களே. என்னமா வரணும். அட கொய்த பார்க்கிங். ஆஹா, இது ஒரு டேஞ்சரான பார்க்கிங். நீங்கள் பைக்கில் வந்தால் மட்டும் தயவு செய்து செலவாங்க, மற்றபடி காரெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க தெய்வங்களே. இப்போ கொண்டு பைக்கை விட்டோடனே இங்கே வந்து டிக்கெட் விளாண்டு பார்த்திங்கன்னா 180 ரூபா காசு எடுத்ததில் அது ஒரு பார்க்கவே கஷ்டப்பட்டாக்க மாதிரி தான் இருக்குன்னா நல்ல விஷயம். இப்படி நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா கட்டாயம் இங்கேயே கொண்டு வந்து பார்க் பண்ணுங்கள். இப்போ இதில் இருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் நாங்கள் நடக்கணும். இந்த மேலே பைக்கை கொண்டதால் இதுக்கு பிறகு நாங்கள் ஈஸியாக நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரோ ரெடி ஆகிட்டார் அட்வென்ச்சருக்கு. ட்ரோனும் பேக்குள்ளே இருக்குது. ஆனால் தண்ணி நான் உண்மையிலுமே எதிர்பார்க்கல. எங்களிடங்களெல்லாம் பயங்கர வெயிலிங்காலையும் தண்ணி இருக்காதுன்னு யோசித்தேன். ஆனால் இதில் ஆரம்பத்திலே பாருங்கள் தண்ணி தாராளமாக வந்து கொண்டிருக்கு. கனகாலம் வீடுகளுக்குள்ளே இருந்துட்டோம். இப்போ இதுகளுக்குள்ள ஏறைக்கெலாம் தெரியும். வாவ், அருமை. அப்படியே இங்கால பாருங்க போய் கொண்டிருக்கு. சூப்பராக இருக்குது தெரியுமா இந்த வியூ எல்லாம். இந்த படி மட்டும் ஏறிட்டோம்டா சரி. கமான் ப்ரோ, கமான் ப்ரோ. முதல் வந்து நல்ல ஃபிட்னஸாக இருந்தார். இப்போ பவுனியாவுக்கு வந்த உடனே அந்த ஃபிட்னஸ் எல்லாம் இல்லாமல் போயிட்டு கலைக்கும் பயங்கரமாக. ஓகே, இதை பாருங்கள் அந்த வாட்டர்ஃபால்லாம் இவ்வளோ தண்ணியும் இங்கே வந்து கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் இந்த சைட்டாலே நடந்து போனோம்டா சரி. இதில் போகிற வழியெல்லாம் பாருங்கள் இவ்வளவு பச்சை பசையில் இருக்குண்டு. அதே மாதிரி இந்த இடது பக்கத்துல எல்லாம் இப்படி செடிகள் எல்லாம் இருக்குது தானே. இதெல்லாமே பார்த்திங்கன்னா மிளகு என்று சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த செடிகள் தான் இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த வாட்டர்ஃபாலை பற்றி தெரியுண்டா, இது வந்து இலங்கையோட 9வது வாட்டர்ஃபாலாக இருக்குது. இது வந்து 101 மீட்டர், அதாவது 331 அடியை கொண்ட உயரமானது. இது வந்து நக்கல் மேலத்தோட ஒரு தொடர்ச்சியில் இருக்குது. இது வந்து உள்ளூர் நீர்ப்பாசனத்துக்காக இந்த தண்ணி வந்து இதால் போகுது. இலங்கையில் இருக்கிற எல்லா நீர்வீழ்ச்சியும் இப்படியே இருந்துச்சுன்னா சந்தோஷம். இது பாருங்கள் ஜாலியாக நடந்து போய் கொண்டிருக்கோம். ஏன்டா இப்படியான ரோட்டு இருக்கிறால சந்தோஷமாக இருக்குது. கலைக்குது இல்லை பெருசாக. ஆனால் ப்ரோ இது 2.5 கிலோமீட்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் நடக்க நேர்பாதையாக இருந்தாலும் போய் சேர்றோமில்ல. ஆனாலும் இதில் போய்க்கலாம். அந்த வண்டு சத்தமெல்லாம் சூப்பராக இருக்கு என்ன ப்ரோ.
நல்லா இருக்குது. அப்படியே அதை கேட்டுக்கொண்டு அப்படியே சில் பண்ணிவிட்டு நடந்து போய்கொண்டிருக்கோம். போய்கொண்டிருக்கீங்களே பார்த்தீங்களாண்டா அந்த வாட்டர்ஃபாலோட சத்தம் வெறித்தனமாக கேட்குது. நல்லா இருக்குது அப்படியே. இப்போ இதில் பாருங்கள் ஒரு வடிவான ஒரு அமைப்பு அப்படியே நல்ல பக்கத்தில் அந்த நீர்வீழ்ச்சி மாதிரிலாம் போய்கொண்டிருக்கு. இதால் தான் அப்படியே போதும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதோட நான் போக வேண்டிய இந்த நீர்வீழ்ச்சிக்கு இன்சில் இருந்து பக்கத்தால் தான் இங்கே போகிற மாதிரி கேள்விப்பட்டாங்க. ரொம்ப இதில் போய்க்கு லைட்டாக போய் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் எல்லாம் கோப்ரோவை தவிர்த்து வேறு ஏதாவது நாங்கள் ஃபோனில் எடுத்த வேண்டாம் அந்த வியூ தெரியாது. அதனால தான் இந்த கோப்ரோ எனக்கு எப்பயுமே பிடிக்கும். ஆனால் அந்த இடத்த தான் காணல. சரி பார்ப்போம் கொஞ்சம் தூரம் போய் என்ன இல்லை போட்டுகள் ஏதாவது போட்டிருப்பேன். இப்போ அந்த கட்டு ஏறி வந்தால் தானே, அந்த கட்டு ஏறி வரைக்கல இதில் பாருங்கள் ஒரு மரம் ஒன்று இருக்குது. இந்த மரத்தால் உங்களுக்கு அப்படியே தெரியும் ரோட் ஒன்று இறங்குறது. இதில் இறங்கி தான் நான் சொன்னேன் அந்த வாட்டர்ஃபால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் போய்க்குள்ள சரி வரைக்கில் தான் ஏற்றம் பயங்கரமாக கஷ்டப்படுவோம். இருந்தாலும் சமாளித்து வரும். அப்புறம் இந்த வாட்டர்ஃபாலோட பேர் என்ன? கழுவாவில் கழுவா வட்டுன அப்படின்ட்டு இந்த வாட்டர்ஃபாலோட பேர். என்ன எவ்வளோ தூரம் இறங்க வேணும்? இன்னும் 5 minutes. Only 5 minutes. ஜாலியாக இருக்கேண்ணா போய்க்கல நாங்கள் வரைக்கில் ஏறணும் தம்பி. அவ்வளோ தூரம் இந்த கடவுளை எப்படா அந்த வியூவை பக்கத்தில் போய் நின்று பார்ப்பணுன்னு போய் கொண்டிருக்கேன். இங்கே பாருங்கள் மக்களே, இதில் இந்த வேர் எப்படி நிற்குதுன்ட்டு பாருங்களேன். சூப்பராக இருக்குது அந்த இடத்துல. வரே வா, இன்னொரு வியூடா சாமி. கடவுளே இன்னொரு வடிவிடா சாமி. வேற ரகம். நான் உண்மையிலே இந்த இடத்துல நீச்சல் தெரியல நினச்சி கவலைப்படுறேன். இதுதான் பாருங்கள் மக்களே களுவாப்பட்டுன வாட்டர்ஃபால். இது இந்த மேல் பக்கம் தான் ரத்னால வாட்டர்ஃபால்னு சொல்கிறது. பாருங்கள் இவ்வளோதுக்கு வடிவாக இருக்கண்டு. இதெல்லாம் என்ன சொல்கிறது, இந்த இடத்துல வந்து அப்படியே இதிலெல்லாம் குளிச்சு சமைச்சு அது சில் பண்ணி போகணுன்றது ஒரு ஆசையாக இருக்குது. நீங்கள் படிக்கணும் தரவழி வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா வேறு ரகம் சொல்கிறது. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியலை. கட்டாயம் நீங்களும் இந்த இடத்த ஃபீல் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் விடுறேன் பாருங்கள் அப்படி இருக்கண்டு. இந்த சத்தம் அப்படியே நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த இடத்துல இந்த வியூவை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கையிலே எனக்கு ஒரு விஷயம் இப்போ தான் தென்பட்டது. இந்த மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான இலைகள் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வியூ சுற்றி இந்த மரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால அந்த மரம், எல்லா மரத்துலேயும் அப்படியான ஒரு வித்தியாசமான இலைகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலுமே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அப்படியே அங்கால பக்கம் போய் பார்க்க மட்டும் தான் போய்கிட்டான். இதில் இருந்து சூப்பராக இருக்குது தெரியுமா இந்த வியூ எல்லாமே. இவ்வளோ காலம் இந்த இடத்துக்கு வந்து இதை பார்க்காம போயிட்டு என்ன கேட்கல கவலையாக இருக்குது. ஆனால் இது இலக்கில் 3 ஏக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாம்புகள் எல்லாம் நிற்க சான்ஸ் இருக்குது தாராளமாகவே. இது வேறு எப்படி இருக்குண்டு நான் நினைக்கிறேன். கூட தண்ணி வர காலத்தில் இதில் எல்லாம் நான் நிற்கல போல இருக்குது. என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல ரோட் சைடு விடையிலாது. அப்படி விடுறா இருந்தால் நாங்கள் விட்டுருக்கலாம். கொஞ்சம் மரங்கள் கூடுதலாக இருக்குது. நாங்கள் இதுலேருந்து ரத்னாவில் போய் விடக்கூடிய மாதிரி இருக்கோம். இப்போ இதில் இருந்து அப்படியே விழிக்கிடுவோம். சும்மா கல்லுகள் எல்லாம் ஆடுது, கவனமாக இருக்கு இதில் வந்தால். இப்போ நேரம் சரியாக 12:30 ஆகிட்டு நம்ம இதிலேருந்து போயிட்டு வெளியில் போகணும். ஏண்டா இன்னும் ஒரு இடத்துக்கு போகணும். அது கொஞ்சம் பைக்லேயே நிறைய தூரம் போகணும். அதான் கொஞ்சம் மலை மலண்டு இந்த இடத்துலேருந்து போய்கொண்டிருக்கோம். சூப்பர் இடம் உண்டு. வண்ணத்தி பூச்சி பறக்குது பேர். எருங்கோ மல்லி. இதுக்கு பிறகு இருக்கிற அந்த 10 நிமிஷத்தை கடவுளை கொண்டு ஸ்கிப் பண்ணல. ஆரம்பத்தில் இப்படி கலைக்கிறியே, என்ன செய்வே தெய்வமே.
கடவுளை இவ்வளவுக்கு இலவா டப்பட்டு வருவோம் அப்படின்னு நான் யோசிக்கலை. இந்த வலது பக்கத்தில் தான் வந்திருப்போம். இதுலேருந்து இடது பக்கம் போகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்தில் நாங்கள் தாராளமாக நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ வேர்த்து விறுவிறுத்து போயிட்டோம். ஹலோ ஹலோ கைட்டதோ இப்படி என்னட்டு போய் கொண்டிருக்கேன். இதில் போய்கொண்டிருக்கே பாருங்கள், அப்படியே இடது பக்கத்தில் ரத்னாவில் வாட்டர்ஃபால் தெரியுது. உண்மையிலே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இதில் வயல்களும் இப்போ தான் ஒரு அறத்திட்டத்தில் வந்திருக்கு. நல்லா இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள் காட்டுறேன். இதில் உங்களுக்கு முழுமையாக தெரியுமா நினைக்கிறேன். வா, நாங்கள் இப்படியே நடந்து அங்கே போய் அங்கே போகணும். அம்மா நல்ல வேலை பள்ளத்துக்கு விழுந்திருப்பேன். இந்த மாதிரி இதில் இந்த விவசாயம் செய்கிற ஐயாக்கள் 2-3 பேரும் இங்கே இருக்கணும். இன்னொரு இயற்கை வளம் வாழ்கிறாங்க சிங்கள மக்கள். இப்போ இதில் பார்த்தீங்களாண்டா ஒரு அண்ணா பின்னால் போய் கொண்டிருக்காரு பாருங்கள். அவர் வந்து இந்த இடது பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் இருந்து வந்தவர். ரொட்டி தேவையாண்டு கேட்டார். ரொட்டி போட்டு தரலாம் அப்படின்னு. எனக்கு உண்மையிலுமே இந்த பொல் ரொட்டியெல்லாம் செட்டே ஆகாது. இதெல்லாம் மொத்தத்தில் சுட்டு தருவினோம் அப்படியே வயிறு பொறுமலாயிரும். அதனால் தான் சரி வேண்டாம், தமிழாக்கள் சாப்பிட்ற இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு, அதோட தமிழ் கதைக்க தெரியுமான்னு கேட்டேன். இல்லை தமிழ் தெரியாது, சிங்களம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டிருக்கார். இங்கே பாருங்களேன், இதில் எல்லாம் இந்த எருமை மாடுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே எங்களை பார்த்து கொண்டிருக்கு இந்த எருமை மாடுகள் எல்லாம். இங்கெல்லாம் மழை பெய்திருக்கு போல இருக்குது. இந்த இடது பக்கத்தில் பாருங்கள் நீர்வீழ்ச்சி தெரியுது. ஓப்பா பேத்தனமாக பாஞ்சு கொண்டிருக்கு. வேறு ரகம். அப்படியே ரத்தினால அங்கே போகணும், அந்த துண்டுக்கு போகணும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு இந்த கடவுள். அதோட இப்போ மேலால் படியிலெல்லாம் செய்துட்டு நம்ம இருக்கேன் மேலே போகிறதுக்கு. ஓகே மேலால் போவோம். இதில் இருந்து நீங்கள் வியூவை பார்க்கலாம். இந்த இது அதே மாதிரி குளிக்கிறதெல்லாம் அந்த ஒரு செக்ஷனுக்குள்ளே குளிக்கலாம். இப்போ புதுசாக தான் இந்த படிகள் எல்லாமே செய்திருக்கணும். ஆமாம் இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. அருமையோ அருமை. நாங்கள் போன முறை வந்து இதுக்குள்ளே தான் குளித்தினாங்க. இதெல்லாம் பார்த்திங்களேண்டா இப்படி படிகளெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. இப்போ அப்படியே அந்த மாதிரி இங்கே இறங்கி போய் இது காலையும் குளிக்கலாம். மேல் வியூவுக்கு அப்படியே நேராக தான் நடக்கும். இப்போ பாதையிலலாம் அப்படியே நேராக போகுது. நாங்களும் போகிறோம், ஆனால் சரியாக அங்கே கொண்டு போய் விடுமாட்டு தெரியல. இப்போ அதில் இருந்த ஒரு 5 நிமிஷம் நடந்து வந்திருப்போம். பார்த்திங்களாண்டா நாங்கள் ரத்னாவில் வியூவுக்கு வந்துட்டோம். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். சொர்க்கம் ஐயா, சொர்க்கம். என்ன வடிவு, எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோது வடிவாக இருக்குது. கிட்டத்தட்ட இது இந்த உயரம் 101 மீட்டர்ன்னு சொன்ன இல்லானே பாருங்க, அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது. வா பிரம்மாண்டம், என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோதுக்கு இயற்கை அழகாக இருக்குது. அதோட இப்படியே கீழே மெதுவாக இறங்கணும். இந்த கல்லுகள் இருக்கிறால வளைக்கிட்டு போக சான்ஸ் இருக்குது. இவருங்க தண்ணி போதில் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்காங்க. அப்பா வா, இதில் எல்லாம் நீங்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாங்கள் முதல் வந்து இங்கேருந்து அந்த மேலே வரைக்கும் ஏறி போனாங்க. இதெல்லாம் குளிக்கிறது கொஞ்சம் ஆபத்தான விஷயம். பார்த்துக்கிறது நீங்கள் உங்களுக்கு ஒரு கண்மட்டம் தெரியும் தானே, அதை வச்சு குளிக்கணும் எல்லாம். அதுக்குள்ளே போய் தயவு செய்து குளிச்சிடாதீங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ட்ரோன் வியூவை பார்ப்போம். இந்த ட்ரோன் வியூ வந்து ஜெய் பிரதா எடுக்கப்படுறார். 1 2 3. பார்த்தீங்கன்னா ரோன் சைடு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ரோன் சைடு எடுத்துக்கொண்டு இருக்கோம். ஆர்டிஓ ட்ரோன் வந்து அப்படியே விழுதுட்டு பேட்டரியை கலட்டுங்க, பேட்டரியை கலட்டுங்க. அப்படியே இழுத்தா சரி வரும். ரைட், அப்படியே தாங்க. ஆர்டிஓ தெரியல, அங்கே இந்த விட்டுருப்பினம் வெள்ளக்காரங்கள்ட்ட தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். வரட்டும். இது பாருங்கள், இதில் எல்லாம் வந்துட்டு நாங்களும் பொறுமையாக அடுப்பு வந்து பாருங்கள். ஒரு தொகை ஆட்கள் வந்துருக்கணும் இந்த ஃபோட்டோ போல பார்க்குறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரோனை இறக்கிட்டோம். இன்னும் அந்த விழுந்த ட்ரோனுக்கான ஆக்கள் வரையில. ஆனால் மேலேருந்து ஒரு டீம் பார்த்து கொண்டே இருக்குது. அதில் நிற்கிறோம் சில பல ஃபாரஸ்ட் ஆக்கள் எங்கிட்ட ட்ரோனை ஹேக் பண்ணி வச்சிருந்தோமோ அல்லது இவ்வளோ நேரம் அந்த ரிமோட்டில் இப்படியே கண்ட்ரோல் இருந்திருக்காது. ட்ரோன் பறந்து கொண்டு இருக்கு. அதில் தெரியாத நாங்கள் எழுப்பி பறக்க விட்டது. என்ன நடக்க போகுது மேலே இருக்கணும், பார்த்து கொண்டு இருக்கணும், பார்ப்போம் வரட்டும் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் அவங்க ட்ரோனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. கேமரா உடஞ்சிட்டு, அதே மாதிரி ஒரு ட்ரெக்கே ஒன்று உடஞ்சிட்டு. இது வந்து ஜெய்போன ட்ரோன் நல்லா இருந்தது. அதனால் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. அதனால் ஓரளவுக்கு தான் எடுத்து நான் இந்த இடத்துல எடுக்கல. ஏன்டா மேல் பக்கம் வியூ ஒன்றுமே தெரியாது. அதான் பிரச்சனை. ப்ரோ என்ன மாதிரி ட்ரோனை தேடி வருவாங்களா? இன்னும் ரிமோட்டை தான் பார்த்து கொண்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு கொஞ்சம் இருப்போம். வரையணும். இதில் பாருங்கள், இது ஜெய்ப்ரோட ட்ரோன் மேவிக் 3 கிளாசிக் அப்படின்னு சொல்கிறது. கொஞ்சம் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். இதில் பண்ணலாம், இதில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். அங்கே பாருங்கள் மினி பாவம் ಯಾಗೇದು ಡ್ಯಾಮೇಜ್ ಅರ್ಗೆ ಹತ್ತಲ ಏನೋ ಹತ್ತಲ ಏನೋ ನನಗೆ ಚಿಪ್ ಒಕ್ಕೊಮ್ಮೆ ಡ್ಯಾಮೇಜ್ನೇ ಕ್ಯಾಮ್ರಾ ಹೇಗೆ ಬೋಲಂಡ ಕ್ಯಾಮರಾ ಬಾಡಿ ಒಕ್ಕೊಮ್ಮೆ ಇದೆಯಾ एकदम केस अरे सैटेलाइट अपडेट कर बस एकदम उसान डाउन एकदम केस இப்போ அவர் வந்து ட்ரோனை வேண்டிட்டு அதே மாதிரி திருப்பியும் அதில் காய போட்டுட்டு போயிட்டார். நான் ஒரு ஹோட்டலில் இருந்து டூரிஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்த ஒரு டீமாக தான் இருக்கணும்ட்டு இந்த என்ன சொல்ல பார்ப்போம். காடு பகுதிகளில் நீங்கள் ட்ரோன் எழுப்பேக்கில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக சேட்டலைட் இருக்கும். சேட்டலைட் வந்து ஒரு 10-12 அப்டேட் ஆன பிறகு தான் எடுக்கணும். என்ன சில வேலை அப்படியே சரிஞ்சு கொண்டு வந்து விழுத்திடும். அந்த ஒரு பிள்ளையை தான் அவையில் செய்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் அப்படியே இங்கே பாருங்கள், எங்களுக்கு பின்னுக்கு எவ்வளோ பேர் இருக்கணும்ட்டு கொஞ்சம் நேரம் இந்த இடத்துலேருந்து அப்படியே அந்த வியூவை பார்த்து ரிலாக்ஸ் ஆகிட்டு வெளிக்கிடுவோம். சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அதே மாதிரி மேலேருந்து வந்துட்டோம். நாங்கள் மேலே போகிறோம்டா இதால் போய் அப்படியே போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்றாலும் அதுக்கு போக விரும்பல. ஏன்டா குளிக்கிறேன்டா மட்டும் அங்கே போனால் நல்லா. இப்போ இதில் இருந்து நாங்கள் வெளிக்கிடுவோம். ரெண்டு பார்த்தீங்கன்னாடா டைம் மட்டும் இருக்குது. அதான் பிரச்சனை. அதோட பின்னால் அந்த டீம் இருந்து ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கணும் எப்படி விழுந்துண்டு. என்ன பொறுத்த மட்டும் வந்து அதுக்கு சென்சர் இல்லை. அதோட வெல் உயர்த்துறது வந்து கொஞ்சம் கூட உயர்த்தியிருக்கணும். மரத்தில் அடிபட்டு தான் அப்படியே வந்து என்னடா சில வேலை எங்கட பொருள் தான் ஏதாவது விழுந்துட்டு தான் பார்த்துனாங்க. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருவாங்க ட்ரோன் வந்து விழுந்துட்டு. அடுத்த ஆக்களுக்கு நடக்கல அது ஒரு வேடிக்கையாக இருக்கும். எங்களுக்கு நடக்கலாம் அது என்ன கவலை தெரியும். அது எவ்வளவாக இருந்தாலும் சரி, ஒரு பொருள் உடையுதா இல்லை ஏதாவது நடக்க வைக்கல பயங்கர கவலையாக இருக்கும். 4 லட்சம் வந்த டீம் அப்படியே போகுதுன்ட்டு பொலநறுவையிலேருந்து வந்திருக்கணுமா. இதில் பாருங்கள் எல்லாம் இருந்து அப்படியே சாப்பிடினோம். மேலுமே அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் அப்புறம் இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். இப்படியெல்லாம் ஃபன் பண்ணுறது சிங்கள ஆக்கள். ஆனால் தமிழ் ஆக்கள் இந்த இடங்களெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னாண்டா கீழே இறங்கிட்டோம். இதில் இருந்து போய் அப்படியே நான் உங்களுக்கு அந்த வியூவை காட்டிட்டு வரேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இதெல்லாம் ட்ரோனில் நாங்கள் எடுக்கலாம். அதை கீழேலாம் பதிக்க மாட்டா அப்படின்ற ட்ரோன் மாதிரி தான் எங்கள்கிட்ட ட்ரோனோட கதையை முடிஞ்சிருக்கும். ஆனால் அவதானம் பிறதானம் இது பாருங்களேன். வேறு ரகம் ஐயா, வேறு ரகம். அப்படியே அந்த தொகுதியால் வாய்க்கால் மாதிரி வந்து அப்படியே இங்கால ஓடிக்கொண்டு இருக்கு. அப்படியே போய் நாங்கள் இதுக்கு முதல் பார்த்த வாட்டர்ஃபால் அடிக்கி போய் அதுக்கு கீழேயும் போகும் நினைக்கிறேன். இது பாருங்கள், இவரை வந்து இப்படி மூங்கலை கொண்டிருக்கார். நல்லா இருக்கா? குளிர்மையாக இருக்கா? சமக்கூலாக இருக்கா? வேறு ரகமையா, வேறு ரகம். இங்கே குளிக்கணும் போல இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அதுக்கேற்ற ஏற்பாடுகள் வரையில ஒரு டைம் பைத்தை கொண்டு முத்தினா என்ன செய்வாங்களோ அதை தான் இப்போ எரிஞ்சது. இது தண்ணியால் நடந்து வர பிறடால் நடந்து வந்து இருக்கு. எனக்கு மாதம் தான் என்ன செய்கிறது, ஷூவை கலட்டி திருப்பி போட்டு அது என்ன வேலை. ப்ரோக்கு இப்படி ஒரு நிலைமை வருட்டு நான் எதிர்பார்க்கலையே, இப்படி ஒரு நிலைமை வருட்டு எதிர்பார்க்கலையே. அப்போ நான் போயிட்டு நாளைக்கு வரவா? ஆனால் நாங்கள் நினைச்ச நாங்கள் அவளுக்கு அந்த ட்ரோன் விழுந்தது தெரியலைன்ட்டு அவளுக்கு இடையிலேயே சிக்னல் இல்லாமல் போயிட்டான். அதால் தான் தங்களால் என்ன நடக்கண்டே தெரியாமல் பார்த்து கொட்டுறது இல்லை என்று சொன்னவில்லை. அதையும் உங்களுக்கு சொல்லணும். 1:52 பாவம். இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போகிறதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் காணுமென்னு நினைக்கிறேன். அதோட இதில் போய்க்கிலே பாருங்கள் அந்த சூடு அடித்து கொண்டிருக்கணும். ஒரு வித்தியாசமான முறையில் அப்படியே இந்த இது களிமண்ணால் எல்லாம் செய்து வச்சுட்டு அப்படி இதாகி கொண்டிருக்கணும். நல்ல அதே மாதிரி இதில் இருந்தால் ஒரு அண்ணா போய்க்கில் அந்த ரொட்டியெல்லாம் செய்தாருன்னு சொன்னவர். இன்றைக்கு சனிக்கிழமை என்ற ஆளை பார்த்துக்கலாம்டா நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள் இதுலேயும் இருக்கணும். டீ எல்லாமே ஊற்றி குடிக்கணும் போல் இருக்குது. நீங்கள் வந்தால் இதில் டீயும் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வெர்றாக்கள் எல்லாருமே கூடுதலாக சிங்களாக்கள் தான் பெரியணும். இதில் பாருங்க அந்த தண்ணி பாம்பு இதில் போகுது, தெரியுதா உங்களுக்கு? சரி நடவுங்க பாஞ்சு எங்களுக்கு கொத்தினாலும் கொத்தினும் போல இருக்குது. தண்ணி பாம்பு கொத்தாதுன்னு. இதில் பாருங்களேன் இடையில் இன்னும் ஒரு விஷயத்தை கண்டு நாங்கள் சூப்பராக இருக்குது. வண்ணத்தி பூச்சி பறக்குது பார்
பறக்குது பேர் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. இப்போ அந்த சாங் தானே ஃபேமஸ், பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. இப்போ அந்த ஜெய்ப்ரோ போய்க்குள்ள நடந்து வந்தார். நான் கீழ் பக்கத்தால் வந்தேன், இப்போ நான் மேல் பக்கத்தால் நடந்து போய் கொண்டிருக்கேன். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனாலும் பரவாயில்ல. பின்னால் ஒரு ஜீவன் நடந்து வருது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. என்னதான் வந்தாலும் ஸ்ட்ராங்காக நடப்போம்டா. பாம்பு, ஸ்னேக் பாம்பு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு வரைக்குள்ள கிழமை நாளில் வர்றீங்களாண்டா ஆட்கள் வந்து 100க்கு ஒரு ஆள் வர்றதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்குது. இதே சனி ஞாயிறில் வந்தீங்களாண்டா நிறைய சிங்கிள் ஆட்கள் வருவினோம். அதனால் நீங்கள் ஒரு கப்புள்ஸாக வாரீங்களா இல்லை குடும்பம் வாரீங்களாண்டா சனி ஞாயிறு பிளான் பண்ணி வாங்க. அப்போ பயப்படாமல் போயிட்டு வரலாம். ஏன்னா மற்றபடி வந்தீங்களாண்டா யாருமே இருக்க மாட்டேனோம். வாவ், என்ன அழகுடா சாமி. நினைஞ்சு பாருங்கள், இந்த படியெல்லாம் ஆந்திரத்தில் செய்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கலைக்குது லைட்டாக அப்பப்போ ஓடி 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 திரிகிறதால. அமைதியோ அமைதி இந்த இடம். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்களாண்டா 2:29. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 30 நிமிஷம் சென்றிருக்கு நாங்கள் அங்கேருந்து வாரதுக்கு. அதை கூட கூடத்தான் நான் நினைக்கிறேன். அப்படி இதில் வந்து நீங்கள் முகங்கள் 2 கழுவிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகலாம் பாருங்களேன். சரி, அப்படியே மேலே போவோம். ஆமாம், இப்போ அதில் கொஞ்சம் நேரம் இருந்து நாங்கள் அப்போக்கு தான் ரோட்டை கவனித்து நாங்கள் அதிலேருந்து பார்த்திங்களாண்டா பைக் ரக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு விஷயமா இருக்க போது போல் இருக்குது. இதெல்லாம் பார்ப்போம், பின்னால் எழுதி பிடிச்சி தான் ரக்கிறதோ தெரியலை. இந்த வீட்டாக்காக்கள் தான் இதில் பார்க்கிங் மாதிரி பார்க்கிங்ன்னு சொல்லலாம் சும்மா வச்சுருக்கணும். இதில் பார்க் பண்ணிவிட்டு போங்கன்னு சொன்னது. பைக் அப்படியே விட்டு அப்படியே நிற்கிது, வலிக்கிடும் இதில் இருந்து. சரி, இப்போ பைக்கை ரக்க போகிறேன். ஆமாம், ஆரம்பத்துலேயே பார்த்திங்களாண்டா கல்லுகள் எல்லாம் தாராளமாகவே இருக்குது. இவருங்க இப்படி இதெல்லாம் வலிக்கிட்டு போயிடும். பிரேக் பிடிச்ச பிரயோசனம் இல்லை, தான் பயமாக இருக்குது. வலிக்கிட்டு போய் நோமலாக விழுகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பல பள்ளங்கள் எல்லாம் தாராளமாக இருக்குது. உண்மையிலுமே ஆபத்தான ஒரு விஷயந்தான். முன்னுக்கு ஜெய்புரம் விட்டுருக்கேன், இழுத்து பிடிப்பாருன்ட்டு நம்புகிறேன். இந்த பாருங்க பின்னால் வலுக்குது. இப்படி வருதுன்ட்டு பார்த்தீங்களா? சரி சரி, இதுக்கு பிறகு வருங்க. அதோட கீழே ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் நீங்கள் சொன்னால் சாப்பாடெல்லாம் செய்து வச்சிருக்கிறோம், சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் தான் அந்த ட்ரோன் துளைச்ச பாட்டி வந்து இருக்கிறாங்க கீழே. அப்படி குத்தரமான ரக்கங்கள். ஆனால் இதில் எல்லாம் நார்மல் பைக்கெல்லாம் இப்படி ரக்கி தெரிகிற மாட்டேன்னு தெரியல. நினைக்கிறேன் இதில் இருக்கிறாங்கலாம் கூடுதலாக நடந்து தெரிகிறாங்களா தான் இருக்கும் இந்த ரோடுகளில். இது பாருங்க எத்தனை கொக்குகள் இருக்குன்னு. அதே மாதிரி இந்த இடது பக்கத்துலேயும் கடை இருந்தது, இப்போ இல்லை. கடை இருந்தது, இப்போ இல்லை. முதல் சோடா எல்லாம் வச்சு விற்று வேண்டி குடித்த ஞாபகம் எல்லாம் இருக்குது. இப்போ இதில் இருந்து பார்த்திங்களாண்டா இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறோம். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் தான் பார்க்கலாம். வேண்டாம், இந்த வீடியோ ஏற்கனவே பயங்கர லென்த்தாக வந்திருக்கும். இதில் ஒரு மிஷினரிஸ் இருக்குது, நெல்லை இதாக உடைக்கிறது போல் இருக்குது. அதே மாதிரி இதில் நீங்கள் வந்திருந்தீங்களாண்டா பஸ்ஸும் பிறகு நீங்கள் பஸ்லேயே போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். அடுத்த பாட்டை நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கும், ஏதாவது ஒரு காரணத்துக்குலாம் பிடிச்சிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, பாய் மக்களே, பாய்.